கைஸ் என்ன கர்றது கைஸ் அகைன் இன்னொரு எவோக்ல உட்காந்துட்டு இருக்கோம் நம்ம. இந்த வண்டி 50 லட்சம் ரூபாயா செகண்ட்லேயே. ஃபர்ஸ்ட் ஹேண்ட்ல இப்போ இருக்கும். ரொம்ப காசு. இது புதுசு எவ்வளோ? இது ஃபர்ஸ்ட் எவ்வளோ வரும்? 78 lakhs. சமத்தியா கலர் பாருங்க வெளியே. இந்த கலர்லாம் வாங்கினா இதுக்கே இப்போ இருப்பான எல்லா இடத்துலையும் மாட்டோம். எல்லாம் மாட்டினா முடிஞ்சிட்டேன். செம்ம கலர் ப்ரோ. இதெல்லாம் பாருங்க கட்ஸ்லாம் டீட்டெயிலிங்க. வந்து அந்த இந்த மாடலில் வருதுங்களா? டீட்டெயிலிங்க லைட்ஸு. இந்த கேமராவில் பார்த்தா போட்டுருக்குடா. தொடங்க இந்த பூமியை. ஆயில் ஊற்றுற இடம் இதே மாதிரி தான். இது அந்த என் வண்டியிலே இருக்குமா? அது சொல்லுது ப்ரோ ஆயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது டாப்பா பண்ணுங்கன்னு. அப்போ நானே கழட்டி ஊற்றிக்கலாமா? அது பண்ணுறீங்க இப்படி இவ்வளோ பெரிய கார் வாங்கிட்டு நானே திறந்து ஊற்றலாமான்னு கேட்குறியாடாடு. சும்மா ஜாலியாக கேட்டா. ஐயோ ஐயோ 80 லட்ச ரூபா வருங்களா ப்ரோ? இதெல்லாம் 80 lakhs. வா இன்ஜினியம். இது 2 லிட்டர் தானே கைஸ். இதை நான் வாங்கி ஓட்டணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா dude